First of all, thank you for giving me this wonderful opportunity. I am Aulia. I am introduce my team members. Team leader Surya Prakash, Madhavan B, Pratish B, Mentor Dr. B. Jaykumar sir, Distillation and HOD in Chemical, Conversion of air conditioner wastewater to usable purpose. Problem statement. Waste water that is coming out of air condition is discharged without any use. Solution. Conversion of wastewater from AC units to usable purpose. Wastewater produced from the AC is converted into usable water for daily needs. Problem statement. AC produced water was it is used. This water is waste without any uses. ஏசிங்கிற வாட்ரு வந்து நாம் பார்க்காம விட்டுடுறோம், அது வந்து வேஸ்ட்டாக தான் போகுது. ஆனால் வந்து நாங்கள் சொல்கிற ஐடியா எப்படின்னா இந்த வாட்டரை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்ல போகிறோம். Solution statement. Waste water produced from the AC is converted into usable water for daily needs. அதாவது ஏசிலேருந்து நமக்கு கிடைக்கிற வேஸ்ட் வாட்டரை நம்ம எல்லாத்தையும் வேஸ்ட்டாக விட்டுறாமல் கொஞ்சம் நம்ம எல்லாத்தையும் சேமித்து சரியான விதத்தில் எப்படி யூஸ் பண்ண போகிறோம், அதுதான் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நம்ம செய்வோம். ரோட் மேப். இந்த ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து ஏசிலேருந்து வர வாட்டரை ஒரு பைப்பில் லிங்க் பண்ணி நம்ம அதை ஒரு டேங்க் கூட கனெக்ட் பண்ணணும். அதாவது கலெக்டிங் டேங்க் வேணும். நெக்ஸ்ட் டெஸ்டிங் த கலெக்டட் வாட்டர் நம்ம கலெக்ட் பண்ணதை நம்ம டெஸ்ட் பண்ணணும். அடுத்து வந்து அந்த நம்ம வாட்டர் செக் பண்ணதை வந்து நம்ம ஒன்லி அவுட்டோர் யூசஸ் தானா இல்லை குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாமான்றதை நம்ம செக் பண்ணி தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்மளோட ஃப்ளோ சார்ட். Scope to the society. Conversion of waste water into usable water to reduce the usage of underground water. This water can be used to washing, cleaning, maintenance purpose, etc. அதாவது நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் செய்கிறதுக்கான மெயின் ரீசனே என்னென்னா டு ரெடியூஸ் த யூசேஜ் ஆஃப் அண்டர் கிரவுண்ட் வாட்டர்.